வெல்கம் டு அவர் சேனல். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய், இன்றைக்கி என்னோடய சின்ன கிச்சன் டூர் எப்படி இருக்குன்னு நான் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு சிங்க்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்க்ரப்பு வச்சுருக்கேன் விண்டோவில். ஸ்க்ரப்பு டஸ்ட்பின் வாஷ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். அந்த விண்டோ சைடு தான் எங்களுக்கு ஃபுல்லாக வென்டிலேஷன் சைடு, அது நல்லா ஏர் வரும். இது கவர்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன். மேலே ஆரோ இருக்குது. ஆரோக்கு கீழே தான் 2 டிஷ்வாஷர் வச்சுருக்கேன். டிஷ்வாஷர் சோப்பு, இந்த சைடு லிக்விடு. அதில் இருக்க ஸ்க்ரப் இந்த செப்பு கூடலாம் விளக்குறதுக்காக வச்சுப்பேன். இது நார்மல் வெசல்ஸ் க்ளீனிங்காக வச்சுருக்கேன். எப்பயுமே கிச்சனில் இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் இருந்துகிட்டே இருக்கும் என்கிட்ட. அப்போ தான் நிறைய குக்கர் க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி மிக்ஸி, அப்புறம் இந்த மாதிரி சிங்க் ஓரங்கள்லாம் அழுக்கு படிஞ்சிருக்கும், அது மாதிரி டேப்பில் இருக்க அழுக்கு, அந்த மாதிரி இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ப்ரஷ் ஒன்று வச்சுட்டு இருந்தோம்னா நம்மளால் எந்த அழுக்கு எடுக்க முடியலனாலுமே அதை யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வாஷ் பண்ணி இந்த டப்பில் போட்டுட்டு அது உணர்ந்ததுமே இந்த சின்ன ஸ்டாண்டுக்கும் கீழே இருக்க இந்த ஸ்டாண்டுக்குமே நான் மாற்றி வச்சுருவேன். அங்கே ஒரு கிளாத் போட்டிருக்கேன், தண்ணி வெளியே வராமல், லைட்டாக கொஞ்சம் தண்ணி இருந்ததுன்னா அது வெளியில் வராமல் இருக்க போட்டிருக்கேன். ஏன்னா அரிசி மூட்டை அதெல்லாம் இருக்குது பக்கத்தில். ஆயில்ஸ் அதெல்லாம் நான் கீழே வச்சுப்பேன். செப்பு குடம். இதில் குக்கிங்க்கான வாட்டர் மட்டும் இது எடுத்துப்பேன். குடிக்கிறதுக்கு மினரல் வாட்டரு. இந்த ஸ்டாண்டில் பிளேட்ஸு இந்த மாதிரிலாம் போட்டுப்பேன். இது நான் ஹோம் சென்டரில் தான் வாங்கினேன். இந்த சைடில் கப் அண்ட் சாஸ்லாம் இருக்குது. ஆயில் பாட்டில்ஸ்லாம் இருக்குது. இது விளக்கெண்ணெய், அப்புறமா சாமிக்கு போடுற எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அப்புறம் தேன் பாட்டிலு, அது மாதிரி. இது நான் மோர் எடுக்கிற வாட்டர், இந்த பிங்க் கலர் பாட்டில். இது தேன் பாட்டிலு. இது மாதிரி தேன் பாட்டில், ஆயில் ஐட்டம்ஸு இதெல்லாம் ஃபுல்லாக இந்த சைடு வச்சுருக்கேன். அடுத்த நாள் ஆயுத பூஜைன்றனால சரி சாமியோட பாத்திரம் எல்லாமே விளக்கி வச்சுருக்கேன். நான் கிச்சனில் எப்பயுமே அப்பப்போ நான் டேட்ஸ் சாப்பிடணுன்னா அந்த சில்வர் பாக்ஸில் நான் டேட்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இது வெங்கல குடம். அதில் தான் மினரல் வாட்டர் ஊற்றி வச்சுப்போம். செப்பு குடத்தில் குக்கிங்காக யூஸ் பண்ணிப்பேன் ஆரோ வாட்டரை. மினரல் வாட்டர், கேன் வாட்டர் இது பண்ணிப்பேன். இது ஆயிலு, இடி. இந்த பாக்ஸ் நான் சும்மா ஏதாச்சும் எக்ஸஸ் ஆகிடுச்சு, பச்சை மிளகா ஏதாவது மீந்துருச்சு, அந்த மாதிரிலாம் இருந்தால் போட்டுப்பேன். பூண்டை அதிகமாக உரிச்சிட்டோம் அப்படின்னா இதில் போட்டு வச்சுப்பேன். அது கவரில் இருக்க சிகப்பு அரிசியோடைய புட்டு, அந்த அரிசியில் செஞ்ச புட்டு. அப்புறமா நான் தேவையானது எல்லாமே இந்த சைடு ஃபுல்லாக, என்னோடய ரைட் சைடில் ஃபுல்லாகவே தேவையானது சீக்கிரமாக நம்ம சமைக்கும் போது தேவைப்படல அதெல்லாம் வச்சுருப்பேன். இந்த மாதிரி நைஃபு, லைட்டரு, சிசரு, ஸ்பூனு, உப்பு ஐட்டம், வரமிளகா, நெய், அந்த மாதிரி. சாப்பிங் போர்டு 2 சாப்பிங் போர்டு வாங்கினோம் நாங்கள். அதில் நான் குங்குமம் வச்சுருக்கேன். எப்பயுமே கிச்சனில் நான் ஒரு குங்குமம் மஞ்சள் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் மஞ்சளும் குங்குமமும் நாங்கள் எப்பயுமே கிச்சனில் வச்சுருப்பேன். மஞ்சள் எல்லோரும் வச்சுருப்பாங்க, குங்குமம் நான் வச்சுருப்பேன். கீழே ஏலக்காய் இருக்குது, உப்பு, அதில் கல் உப்பு, இதில் நைஸ் உப்பு இருக்குது. இதில் நெய் இருக்குது, வீட்டிலே செஞ்ச நெய். இது தீந்துருச்சு, இனிமேல் தான் எடுக்கணும். இந்த ட்ரே நேராக இருக்க ஒரு கடையில் தான் நான் வாங்கினேன். இந்த சைடில் ஸ்பைசஸ்லாம் கிரைண்ட் பண்ணுறது, அப்புறம் மிக்ஸி, ஜாரு, அந்த மாதிரி. இதில் ஸ்பைசஸ்லாம் இருக்குது. சீரகம் அரைச்சது, மிளகு, சீரகம், மிளகு. இது முன்னாடி வச்சது சீரகம் மட்டும். இது வெந்தயம். ஏன்னா இது ரசப்பொடிக்கு நான் போட்டுப்பேன். நான் அதை உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். இதில் வச்சு ரசம் வச்சு பாருங்கள். பிகினர்ஸுமே வைக்கலாம், ரொம்ப ஈஸியாக வச்சுக்கலாம். இது மிளகுத்தூள். இது மாதிரி கொஞ்சம் நம்மளுக்கு சமைக்கும் போது ரொம்ப அவசரமாக தேவைப்படும் இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் என்னோடய ரைட் சைட் ஃபுல்லாகவே அது தான் இருக்கும். ஸ்பூனு, கத்தி, அது மாதிரியெல்லாம். மிக்ஸி இதோட ஜூஸ் மேக்கர் அங்கே இருக்குது. இதை நாங்கள் இப்போ புதுசாக வாங்கினோம். அது சட்டியில் குழம்பு இருக்குது, பச்சைப்பயிறு கடைஞ்சது. கீழே அப்படியே வந்தோம்னா செல்ஃபில் இது மாதிரி ஆனியனு, இந்த மாதிரி கார்லிக்கு, டொமேட்டோ அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன் ஒரு இதில். அதுக்கப்புறம் கீழே வெஜிடபிள்ஸு. நான் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் இதில் தான் போட்டு வச்சுப்பேன். ஒரு சிலது மட்டும்தான் ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். இந்த மாதிரி இருக்கிறது கொஞ்சமாக வாங்கினது, குவான்டிட்டி வாங்கினதெல்லாம் கீழேயே போட்டு வச்சுப்பேன். கொஞ்சம் காத்தோட்டமாக இருந்தாக்கா அவ்வளோவா சீக்கிரம் அழுகி போகாது இல்லையா, அதனால் அப்படி போட்டு வச்சுப்பேன். அதுக்கு உள்ளே மண் சட்டிலாம் வச்சுருக்கேன், ஒரே ஒரு மண் சட்டி.
அது ரொம்ப டார்க்காக இருக்கனால தெரியல. இந்த சைடு வந்து சப்பாத்தி கட்டை, தோசைக்கல், பணியாரக்கல், இது என்னோடய கடாய். நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த சைடு பாத்திரம், பெரிய பெரிய பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு போட்டு வச்சுருக்கேன். அந்த சைடு தான் நான் என்னுடைய ஸ்பைசஸ். அவ்வளோவா நாங்கள் பெருசாக நான் கிச்சனில் எந்த இதுவும் வச்சுக்கல. ஸ்பைசஸ்ஸு அதிகமாக எக்ஸஸாக வாங்குறதுலாம் இந்த மாதிரி ஒரு பக்கெட், பிளாஸ்டிக் பக்கெட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அடிக்கடி வீடு ஷிஃப்ட் பண்ணுறதுனால நிறைய பாத்திரமோ பொருளோ சேர்த்திக்கல. அதனால் சும்மா தேவைன்றது மட்டும் வாங்கிட்டு இந்த மாதிரி இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஆயில் அது மாதிரி மட்டும் கொஞ்சம் எக்ஸஸாக வாங்கிப்போம். அது ஊர்லேருந்து வரும்போதே வாங்கிப்போம். இதில் வந்து ஸ்பைசஸ்லாம் இருக்குது. பொட்டுக்கடலை, அந்த மாதிரி ஜீரகம், எக்ஸ்ட்ராவாக இருக்குல்ல ஜீரகம், மிளகு பாக்கெட். அது இதில் புளி, உப்பு, பருப்பு, துவரம் பருப்பு, அடியில் கோதுமை மாவு இருக்குது. எக்ஸஸாக ஒவ்வொரு பேக்கெட்டு வீட்டில் நம்ம புளி, உப்பு, மிளகாலாம் எப்பயுமே இருக்கணும். அதனால் அது போட்டு வச்சுருக்கேன். இந்த ப்ளூ பக்கெட்டில் வந்து பிரியாணிக்கு போடுற மசாலா எல்லாமே எக்ஸஸாக வாங்கி இதில் கட்டி வச்சுருக்கேன். அப்பப்போ நான் வேண்டுறப்ப மட்டும் நான் எடுத்துப்பேன். ஏன்னா அவ்வளோவா நம்ம பிரியாணி பண்ண மாட்டோம்ல, எப்பயாச்சும் பண்ணுவோம். இதில் வந்து பாஸ்மதி ரைஸ் பிரித்தது, அது வந்து பிரிக்காதது. அதுக்கும் அடியில் வந்து சாமி விளக்குக்கு போடுற எண்ணெய் இருக்குது, எண்ணெயோட பேக்கெட்டு. இது வந்து ஆயில். பிங்க் பாக்ஸில் வந்து டீ தூள் இந்த எக்ஸஸாக இருக்கும்ல, அது பாசிப்பருப்பு, அதுலேயும் கொஞ்சம் உப்பு பாக்கெட்டு, அப்புறம் பச்சரிசியோடைய இது, அந்த இது பிரித்தது, அது வந்து ஒரு கவரில் போட்டு கட்டி வச்சுருக்கேன். எனக்கு இந்த கவரில் போட்டு அடிக்கடி அந்த கட்டுற பழக்கம் இருக்குது. எல்லா திங்ஸுமே அப்படி தான் பண்ணுவேன். இப்போ பிரித்த பேக்கெட்டில் ஒரு கவரில் போட்டு கட்டி ஃப்ரிட்ஜில் வைக்கிறது. அந்த மாதிரி இந்த சுண்டல், பச்சை பயிரெல்லாம் நம்ம பிரிச்சிருவோம்ல, அதெல்லாம் ஃபுல்லாக நான் ஃப்ரிட்ஜிலே வச்சிட்டேன். ஏன்னா இங்கே நிறைய எறும்பு இருக்குது அப்படின்னு. இது வந்து கிச்சன் கிளாத்து. நான் சிலிண்டர்கிட்டே வச்சுப்பேன், ஏன்னா திடீர்னு அவசரத்துக்கு எடுக்கிறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சைடு வந்து இட்லி அரிசி, அது வந்து பாப்பா இது தண்ணி ஊற்றிடுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டூல் போட்டு வச்சுருக்கேன். அது ஃப்ரூட்ஸு. இங்கே இந்த இடத்துல ஆக்சுவலாக நான் ஸ்பைசஸ் தான் வச்சுருந்தேன். பாப்பா கொஞ்சம் பெருசாக எல்லாம் எடுத்து இது பண்ண ஆரம்பிச்சிட்டா, கீழே போடுறது அந்த மாதிரி. அதுக்கு மேலே செல்ஃபில் மாற்றுறது, அதுவும் இப்போ கொஞ்சம் ஹைட்னால எடுக்க ஆரம்பிச்சிட்டா. இப்போ திரும்ப அதையெல்லாம் தூக்கி மேலே போட்டாச்சு. 3rd செல்ஃபில் போட்டிருக்கேன். கீழே வந்து ஃப்ரூட்ஸு, கிரைண்டர் இருக்குது. மேல் செல்ஃபில் வந்து மசாலா தான் இருக்குது. மட்டன் மசாலா, நம்மளுக்கு மீன் குழம்புக்கு போடுற மசாலா, புளி, அப்புறம் இந்த கூடையில் வந்து வேணுங்கிற எல்லா கரண்டி, அந்த வடிகட்டி, அது மாதிரி இது எல்லாமே ஃபுல்லாக இதிலே போட்டிருப்பேன். பாத்திரம் விளக்கி முடிச்சதும் அந்த தண்ணி உணர்ந்ததுமே இதில் தூக்கி போட்டுருவேன். இதில் வந்து அந்த உளுத்தம் பருப்பு, மேலே வந்து கருவேப்பிலை பொடி, இது வந்து நாட்டு சக்கரை, இது அப்பள பாக்ஸு, துவரம்பருப்பு பாக்ஸு, பாசிப்பருப்பு. இதில் வந்து நம்ம எக்ஸஸாக இருக்குள்ள அதெல்லாம் நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ எதாவது முறுக்கு இது பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அதில் மாவு மீதியாகும்ல, பொட்டுக்கடல மாவு, அந்த மாதிரி அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது கொத்தமல்லி தூள், கருப்பட்டி காஃபி வைப்போம்ல அதுக்கு. இது வந்து ஒரு 5 பொருள் சேர்த்து நாங்கள் அரைச்சி வச்சுருக்கோம். சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், சித்தரத்தி வேறு. இது நான் உங்களுக்கு காட்டுறேன் இன்னொரு வீடியோவில் எப்படி நம்ம ரேஷியோஸில் போடணும். திப்பிலி மட்டும் ரொம்ப கம்மி அளவு போடணும், மற்றதெல்லாம் ஓரளவு போட்டால் எதுவும் நம்மளுக்கு பண்ணாது. இது வந்து நான் டெய்லி கொஞ்சம் பொரியலில் கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்ல மணமாக இருக்கும் அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணோம்னாலே. நம்ம உடம்புல வந்து கபம் அந்த மாதிரி 3 விஷயம் செய்கிறனால தான் நம்மளுக்கு காய்ச்சலோ மற்ற ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும். நம்ம டெய்லி எடுத்துகிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு வந்து அந்த ப்ராப்ளமே வராது. அது மசாலா பாக்ஸு, அது கடையில் இருக்கிறது. நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் போடுறேன் அந்த பவுடர் எப்படியா இருக்குதுன்னா. அது டீ தூள், பெருங்காயம். இது வந்து நான் அந்த காயின் இருக்குது இல்லையா, அந்த காயின்ஸ் ஏதாவது எக்ஸ்ட்ரா நம்ம வெளியில் போகும்போது வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதில் போட்டு வச்சுப்பேன். இதை திடீர்னு அவசரத்துக்கு நம்ம எடுத்துக்கிறதுக்காக இருக்கட்டும்ட்டு போட்டு வச்சுருக்கேன். ஹார்லிக்ஸ் பாக்ஸில் கடலப்பருப்பு இருக்குது. இது வந்து கடுக்கா பொடி. இது நான் டெய்லியும் எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருந்தனால நான் இது உங்களுக்கு இதுவும் ஒரு வீடியோவில் போடுறேன். இதில் அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் இருக்குது. நான் அதை போடுறேன், எவ்வளோ ரேஷியோவில் எடுக்கணும், எந்த டைமில் எடுத்துக்கணும்னு. பெல்லியெல்லாம் ஃபுல்லாக குறைச்சிரும். மஞ்சத்தூள், இதுதான் எனக்கு ரொம்ப கிச்சன்லேயே பிடிச்ச ஸ்பைசஸ் பாக்ஸ்லேயே பிடிச்சது இது தான். இது வந்து அம்மா எனக்கு கொடுத்தாங்க. அது சின்ன வயசுலேருந்தே நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போது வந்து இதெல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. அப்பப்போ இந்த பொங்கல் டைம்லலாம் நம்ம க்ளீன் பண்ணுவோம்ல, அப்போ இதை மட்டும் எடுத்து வச்சு அழகாக பார்த்துட்ருப்பேன். அப்புறம் மேரேஜ் ஆனதை நான் வாங்கிட்டு வந்துட்டேன் இதை அம்மாட்ட இருந்து. எனக்கு குட்டி குட்டியாக பாக்ஸ் இருக்குனால பார்க்க அழகாக இருக்குன்னு. அப்போ சின்ன வயசில் இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதில் நான் தேவையானது கடுகு, கடலப்பருப்பு, மிளகு அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் சைடில் அந்த பேப்பர் ஒன்று இருக்குது. அதில் வந்து இந்த மாதிரி வாட்டர் கேன் வாங்குகிறோம், மினரல் வாட்டர் கேனு, பால் அளவு, பால் வந்து ஒரு நாளைக்கு போட மாட்டாங்க, அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுப்பேன். முக்கியமானது ஏதாவது நம்ம வாங்கணும் அப்படின்னா அதில் நோட். அப்படியே மேல் ஷெல்ஃபில் போனோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஐட்டம்ஸ் தான் வச்சுருக்கேன். கோதுமை மாவு பக்கெட் இருக்குது, அது ஃபுல்லாக கோதுமை வச்சுருக்கேன். நிறைய இடத்துல கோதுமை வச்சுருக்கேன் அங்கங்கே கொஞ்சம், ஏன்னா ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்ததுனால பிரித்து வச்சுருக்கேன் எல்லாம். அடுத்தது ப்ரஷ்ஷு குழந்தைங்களுக்கு, சாக் பீஸு, எறும்புக்கு வைக்கிற மருந்து. எறும்பு ரொம்ப வந்துச்சுன்னா நான் போடுவேன், கொஞ்சம் கம்மியாக வந்து விட்டுருவேன். அப்புறம் இதில் வந்து ஸ்க்ரப்பு அந்த மாதிரி போட்டிருக்கேன். அப்புறம் நான் கிச்சனில் எப்போயுமே இந்த சில்வர் நைட்ரேட் ஜெல் வச்சுருப்பேன். ஏன்னா இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, என்னோடய பெருவிரலுக்கு கீழே அந்த பிளேஸில் தான் எனக்கு ஃபுல்லாக ஆயில் பட்டு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் பட்ட உடனே கடையில் போய் வாங்கிட்டு இது ஒரு 4 டைம்ஸ் தான் யூஸ் பண்ணுற மாதிரி வரும். தழும்பே கொஞ்சம் கூட இல்லை, எனக்கு அப்படியே ஃபுல்லாக கிளியர் ஆயிடுச்சு. அந்த மாதிரி நீங்கள் கிச்சனில் வந்து நீங்கள் எமர்ஜென்சிக்கு ஒன்று வச்சுக்கோங்க. நான் அதை எனக்கு ஆயிலோ இல்லை மற்ற ஏதாச்சும் இந்த குக்கர்லாம் நம்ம சூடு பட்டுருச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி கருப்பாகும். அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க இதை. அடுத்து காஃபி பவுடரு, செல்லோ டேப் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப கோல்டு இந்த டைம், ஒரு 4 மந்த்ஸாகவே. அதனால் பங்கஜ கஸ்தூரி, மற்ற சிரப்ஸு அதெல்லாமே வச்சுருக்கேன் எமர்ஜென்சிக்கு. அடுத்தது படி நம்ம வீட்டில் இருக்கணும் எப்பயுமே. படி, அப்புறம் கோனூசி அதெல்லாம் வீட்டில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அடுத்தது குக்கர், இதுக்குள்ளே நான் ஸ்நாக்ஸ் போட்டு வச்சுருக்கேன் குழந்தைங்களுக்கு. இன்னொரு குக்கர் இருக்குது, அது வந்து அந்த வெசல் கிளீனிங்கில் இருக்குது. இது வந்து தாளிப்பு இது. அடுத்தது வாட்டர் கேன், அதோட லிட்டு, பீதாம்பரி பவுடரு. அந்த உள்பக்க சைடில் வந்து முறுக்கு உலக்கு தான் இருக்குது, முறுக்கு இது பண்ணுறது. அப்புறம் ஃப்ளாஸ்கோட கவரு. இது வந்து நான் ஹோம் சென்டரில் இப்போ ரீசெண்டாக வாங்கினது. பெப்பரு, சால்ட்டு போட்டு வைக்கிறது. ரொம்ப க்யூட்டாக இருந்தது பார்க்க, அதனால் வாங்கியாச்சு. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு, ஏன்னா சேஃபாக தான் வச்சுக்கணும் பாட்டில் அப்படின்றனால. அடுத்தது இந்த நைஃப் பாருங்கள், காட்டுறேன். இதுவும் நான் வாங்கினோம். பார்க்க இந்த பழைய காலத்துலலாம் இந்த இது மேலே கவர் எடுத்து விட்டுட்டு யூஸ் பண்ணுவாங்கள்ல, வால், அது மாதிரி இருக்குது பார்க்க. ரொம்ப தின்னாக இருக்குது, வெயிட்டே கொஞ்சம் கூட இல்லை. ஆல்ரெடி 2 நான் கத்தி வச்சுருக்கேன், இதுவும் ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுருக்கேன். சரி, எதுக்காவது யூஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது அதுக்கு மேல் ஷெல்ஃபில் வந்து இந்த ப்ரெட் டோஸ்டர் இருக்குது, அப்புறம் அந்த கவர் இருக்குது, அந்த ஒரு பாக்ஸ், எக்ஸ்ட்ரா பாக்ஸு, இட்லி பாத்திரம், ஹார்லிக்ஸ் வந்து பாப்பா எடுத்து சாப்பிட்றான்னு மேலே வச்சுருக்கேன். இப்போ புரட்டாசி மாதம்னால இந்த எக்கு வச்சுருக்க டப்பாவுக்கு வேலை இல்லைனால மேலே வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கெஸ்ட்லாம் வந்தாங்கன்னா சமைக்கிறதுக்கான பாத்திரம் வச்சுருக்கேன். கொஞ்சம் பிளேட்ஸும் மேலே வச்சுருக்கேன், அந்த கெஸ்ட்லாம் வந்தாங்க அப்படின்னா. இது வந்து கருப்பட்டி, அது வந்து ஃபுல்லாக பெருசாக அந்த கருப்பட்டி குண்டு மாதிரி இருக்குல்ல, அதை வாங்கி உடச்சி வச்சுருக்கேன். நான் பனமெல்லாம் டீ குடிப்பேன், அதனால் எனக்காக அதை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கீழே வந்து எலக்ட்ரிக் ஸ்டவ் இருக்குது. இதில் வந்து இந்த பார்சல் கவர்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன் அதுக்குள்ளார. இந்த அப்படியே மேலே லாஃப்டில் பார்த்தோம் அப்படின்னாக்க கொஞ்சம் எக்ஸஸாக இருக்க வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பாத்திரத்தெல்லாம் ஃபுல்லாக பேக் பண்ணி வச்சுருக்கேன். குக்கர்ஸு, எக்ஸ்ட்ராவாக இருக்க குக்கர்ஸு, அப்புறம் குட்டி குட்டி பாத்திரம், அதெல்லாம். அவ்வளோதான் என்னோடய கிச்சன், இவ்வளோ தான். ரொம்ப சின்ன கிச்சன் தான், என்ன தேவையோ அதை மட்டும்தான் வச்சுருக்கேன். ஏன்னா அடிக்கடி ஷிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்றனால நிறைய சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு தான் ஒர்க் பர்டன் அதிகமாக இருக்கும். இதுதான் என்னோடய ஸ்மால் கிச்சன். பாக்ஸஸ்லாம் வாங்கணும்னு ஆசை தான், நான் பாப்பாங்களாம் இருக்கனால அவங்களே இப்போ எல்லாம் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, அதனால் இருக்கிறத மட்டும் வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படியே. இவ்வளோ தான் என்னோடய கிச்சன். என்னோடய கிச்சன் டூர் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், ஓரளவுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. பாய், டேக் கேர்.